ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் சவுண்ட் ஆஃப் ஜாய் மினிஸ்ட்ரிஸ் இந்த ஊழியத்தின் சார்பாக தேவ பிள்ளைகளை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் மாறாதவர் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த தேவ செய்திக்கு நேராக கண்களை மூடி நான் ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, சர்வ வல்லமை உள்ள தேவனே, கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்களுக்காக மரித்து உயிர் தெழுந்தவரே, இன்றும் ஜீவிக்கிறவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த செய்தியின் மூலமாய் ஜனங்களை நீர் ஆண்டவரை பேசுவீராக, நீர் இடைப்படுவீராக. ஒவ்வொருடைய துக்கங்களையும் காயங்களையும் வேதனைகளையும் நீர் மாற்றுவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய வல்லமை விளங்குவதாக, கட்டுகள் தெரிப்பதாக, கன்னிகள் அவிழ்வதாக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் ஆண்டவர் இந்த சவுண்ட் ஆஃப் ஜாய் மினிஸ்ட்ரி இந்த ஊழியத்தை உம்முடைய சமூகத்தில் வைத்து தேவ சத்தம் என்ற இந்த சத்தத்தை இந்த நாளில் தொனிக்க பண்ணும்படியாய் கர்த்தர் ஆண்டவர் அடியனை மறைத்து நீர் பேசும்படியாய் ஜெபிக்கிறேன். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இரட்சகர் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். மீண்டுமாய் கர்த்தர் தேவ பிள்ளையாகிய உங்கள் மத்தியில் அடியனையும் கூட வந்து நிறுத்தி இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனமாய் கர்த்தர் என்னை நிறுத்தின இந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படியாய் ஒரு வேத வசனத்தை இந்த நாட்களில் மையமாய் வைத்து நான் பேச கர்த்தர் என்னை ஏவிக்கொண்டு இருக்கிறார். அதன்படி யூதாவை விசேஷமாக இந்த நாட்களில் மேன்மைப்படுத்தும்படியாய் கர்த்தர் இந்த நாட்களில் அடியனோடு சிந்தையில் வைத்திருக்கிறார். அதைத்தான் நான் இந்த நாட்களில் உங்களோடு பேசப் போகிறேன். ஆதியாகமம் 49வது அதிகாரம். யாக்கோபு முதிர்ந்த வயது காலத்தில் அவன் தன்னுடைய பிள்ளைகளை 12 பிள்ளைகளையும் வர வைத்து அவன் முதிர்ந்த வயதாக இருக்கும்போது ஒவ்வொருவருடைய எதிர்காலமும் எப்படி இருக்கும், நீ அவரவர்கள் என்ன செய்வார்கள் என்று தன்னுடைய பிள்ளைகளை குறித்த ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகளை, இன்னும் தேவனுடைய திட்டங்களை, எதிர்காலத்தில் கர்த்தர் செய்ய போகிற காரியங்களை, யாக்கோபின் தேவனானவர் யாக்கோபை பலப்படுத்தின அந்த அபிஷேகத்தின்படியே, அந்த ஆசீர்வாதத்தின்படியே யூதாவுக்கு அவர் சொன்ன வார்த்தையை இந்த நாட்களில் நான் உங்களோடு பேசுகிறேன். ஆதியாகமம் 49:8 வசனத்தின்படி, யூதாவே, சகோதரரால் புகழப்படுபவன் நீயே. உன் கரம் உன் சத்துருக்களுடைய பிடரின் மேல் இருக்கும். உன் தகப்பனுடைய புத்திரர் உன் முன் பணிவார்கள். உன் தகப்பனுடைய புத்திரர் யாவரும் உன்முன் பணிவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த இடத்துல சொல்லுகிறது. அதோடு மாத்திரமல்ல, 9வது வசனத்தில், யூதா பாலசிங்கம், நீ இறை கவர்ந்து கொண்டு ஏறி போனாய். என் மகனே, சிங்கம் போலும் மடங்கி படுத்தான். அவனை எழுப்புகிறவன் யார்? சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை. நியாயப்பிரமாணிகன் அவன் பாதங்களை விட்டு ஒளிவதும் இல்லை. ஜனங்கள் அவரிடத்தில் சேர்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரிடத்தில் என்று அந்த வார்த்தை முடிகிறது. ஒரு தனிப்பட்ட யூதாவை குறித்து நாம் இங்கே சொல்லலை. அது கர்த்தருடைய வார்த்தை யூதாவின் ஆசீர்வாதமாக இல்லை. அந்த கடைசியில் 10வது வசனத்தில் அது முடிக்கும் போது சொல்லுது, ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள். அது இயேசு கிறிஸ்துவையே குறிக்கிறதா இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவையே குறித்து முன்னிட்டு இந்த வேத தீர்க்க தரிசனமாய் யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை குறித்து அவர் சொல்லுகிறார். அதில் குறிப்பாக யூதாவை குறித்து சொல்லுகிறார். அவர் ஆகையினால் இயேசு கிறிஸ்துவை இந்த நாட்களில் நாம் தியானித்து கொண்டு இருக்கிற இந்த நாட்களில் இயேசு கிறிஸ்துவை குறித்துவே இந்த இடத்துல பேசிக்கொண்டு இருக்கிறேன் என்று உங்களுடைய மனதில் முதலாவது வைத்து கொள்ளுங்கள். அதுதான் 8வது வசனத்தில் சொல்லப்பட்டபடி, யூதாவே, சகோதரரால் புகழப்படுவன் நீயே. உன் கரம் உன் சத்துருக்களுடைய பிடரியின் மேல் இருக்கும். உன் கரம் சத்துருக்களுடைய பிடரியின் மேல் இருக்கும். உன் தகப்பனுடைய புத்திரர் உன் முன் பணிவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் கரம் சத்துருக்களுடைய பிடரியின் மேல் இருக்கும் என்று சொன்னால் எதற்காக பிடரியின் மேல் இருக்க வேண்டும் அப்படி என்று நாம் பார்ப்போமானால், நம்மளுக்கு சங்கீத புஸ்தகத்தில் 18வது அதிகாரத்தில் அந்த வேத வசனம் வருகிறது. 18வது அதிகாரம் 40வது வசனத்தை வாசிப்போமானால், நான் என் பகைஞரை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் பிடரியை எனக்கு ஒப்புக் கொடுத்தேன். அப்ப சத்துருக்களுடைய பிடரி எதற்காக கர்த்தர் தேவ பிள்ளைகளுடைய கரத்தில் கொடுப்பாரா? சங்கரிக்கும்படியாக. எதற்காக? சங்கரிக்கும்படியாக. நான் என் பகைஞரை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களுடைய பிடரியை எனக்கு ஒப்புக் கொடுத்தீர். அப்ப ஒப்புக் கொடுக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார்.
ஒப்பு கொடுக்கிறவராகிய தேவன் நம்முடைய கையிலேயே எதிரியை பிடிச்சு கொடுக்கிறார். பிடரிய பிடிச்சுக்கோ, விற்றாத சங்கரி, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சங்கரி என்று கர்த்தர் இந்த நாட்கள்ல பேசிக்கொண்டு இருக்கிறார். நம்முடைய கையிலேயே கொடுத்துறார். விசேஷமா அவர் அந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டபடியே 37வது வசனத்திலிருந்து வாசிப்போமானால், என் சத்துருக்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடிப்பேன். இது மாத்திரமல்ல, சத்துருக்களை நம்ம என்ன செய்யணும்? பின்தொடரணும். ஜெபத்திலையும் உபவாசத்திலையும் வேத வாசிப்பிலையும் எல்லாவற்றிலையும் கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறவர்கள் சத்துருவையும் தொடர்ந்து பிடிக்கணும். சத்துருக்களை என்ன செய்யணும்? தொடர்ந்து அவர்களை பிடிக்க வேண்டும். அவர்களை பிடித்து அவர்களை நிர்மூலமாக்கும் வரைக்கும் திரும்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளுக்கு இன்றைக்கு சத்துருக்கள் அவன் மறைந்திருக்கவில்லை, அவன் ஒளிந்திருக்கவில்லை. ஆனால் கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்த தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அவருடைய பாதங்களுக்கு கீழாக்கி போடும் வரைக்காய் என்று வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பாதங்களுக்கு கீழாக்கி போட வேண்டியது இருக்கிறது. ஆகையினால் தான் சத்துருக்களை தேவ பிள்ளைகளுடைய கரத்தில் இந்த நாட்களில் நமக்கு ஒப்பு கொடுக்கிறார். நமக்கு ஒப்பு கொடுக்கிறபடியினால் நாம் தொடர்ந்து அவர்களை பிடிக்க வேண்டும். தொடர்ந்து பிடித்து அவர்களை நிர்மூலமாக்கும் வரைக்கும் நாம் திரும்பக்கூடாது. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையின் பயணத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த சத்துருவை, நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்ட சாத்தானுடைய பிடரியை நாம் பிடித்தே ஆக வேண்டும். அவனை சங்கரித்தே ஆக வேண்டும். தேசத்தில் அவனுடைய கூக்குரல் வெளிப்படக்கூடாது. அவனுடைய கூக்குரல், அவனுடைய சத்தம் வெளியில கேட்க வராதபடிக்கு தேவ பிள்ளைகளுடைய சத்தம், தேவனுடைய சங்கார சத்தமும் உயர்ந்திருக்க வேண்டும். சங்கரித்தே தீர வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். தேவ பிள்ளைகளாகிய நம்மளுக்கு கர்த்தருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்டு இருக்கிறது. நம்மளுக்கு கர்த்தருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்டு இருக்கிறபடியால் கர்த்தர் தாமே நம்மளோடு கூட இருந்து அவைகளை யாவற்றையும் செய்கிறார். அதோடு மாத்திரம் இல்லாமல் 38 வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது, அவர்கள் எழுந்திருக்க மாட்டாதபடிக்கு என் பாதங்களின் கீழ் விழத்தக்கதாக அவர்களை வெட்டினேன். ஒரு காலம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட சத்துருக்கள் எழுந்திருக்க கூடாதபடிக்கு வெட்ட வேண்டும். பாதங்களுக்கு கீழாக்கி போடுகிறது மாத்திரமல்ல, பாதங்களுக்கு கீழாக வைத்தே அவனை சங்கரித்து க்ளோஸ் பண்ணி விட வேண்டும். ஒவ்வொரு வீட்டுகளிலும் பகைகள், விரோதங்கள், குரோதங்கள் என்று சத்துருவான் இந்த நாட்களில் பல ரூட்ல தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் கிரியை செய்து கொண்டு இருக்கிறான். பல ரூட்ல அவன் கிரியை செய்து கொண்டு இருக்கிறபடினால் தேவ பிள்ளைகளுடைய கரம் இந்த நாட்கள்ல உயர்ந்து வர வேண்டும். இதற்காகத்தான் கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். அதோடு மாத்திரம் 39வது வசனத்தை வாசிப்போமானால், யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடை கட்டி என் மேல் எழும்பினவர்கள் என் கீழ் மடங்க பண்ணினீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தேவ பிள்ளைகளை கர்த்தர், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நம்ம கர்த்தர் பலத்தால் இடை கட்டி இருக்கிறார். தேவனே நம்மளுடைய பலனாய் இருக்கிறார். தேவனே நம்மளுடைய அரைக்கச்சையாய் இருக்கிறார். தேவனே நம்மளுடைய பாதரட்சை, தேவனே நம்மளுடைய கிரீடம், தேவனுடைய நம்மளுடைய மகிமை, தேவனுடைய நம்மளுடைய எல்லா சர்வாயுதமாய் இருக்கிறார். ஆகையினால கர்த்தரே எல்லாமாய் இருக்கிறபடினால் நம்மளை கொண்டுதான் கர்த்தர் என்ன செய்ய வேண்டியது இருக்குது. இந்த நாட்கள்ல யுத்தத்திற்கு அவர் நம்மளை பழக்குவிக்கிறார், இடை கட்டுகிறார். இடைக்கட்டு கட்டி நம்ம மேல எழும்புகிற சத்துருக்களை சங்கரிக்கும்படியாய் பிடிச்சுக்கோ, வெட்டுங்கன்னு சொல்றார். தேவ பிள்ளைகள் இந்த நாட்கள் இந்த சத்தம், இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் மரித்தவராய் அவர் உயிரோடு நம்மளுக்காக பாவங்களுக்காக மரித்து நம்முடைய அக்கிரமங்களை மீறுதல்களை நீக்கும்படியாய் நம்ம மரித்தவராய் இருக்கிறாரே, நாம் அவரை தொழுது கொள்கிற பிள்ளைகள் இது என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. இது வேதத்தில் ஏற்கனவே வெளிப்பட்ட ஒரு தேவ சத்தமாய் இருக்கிறது. புறப்பட்டு வருகிற ஒரு தேவ சத்தமாய் இருக்கிறது. இந்த வசனத்தை நான் சொல்வதற்கு என்ன காரணம்? 40வது வசனத்தில் சொல்லப்பட்டபடியே, நான் என் பகைஞரை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் பிடரியை எனக்கு ஒப்பு கொடுத்தேன். சத்துருக்களுடைய பிடரியை ஏன் தேவ பிள்ளைகளுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கணும்? இது ஏன் இந்த வசனத்தை நான் இந்த நாட்களில் இந்த நேரத்தில் இதை ஞாபகப்படுத்துறேன்னா, என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் கர்த்தரனை அழைத்து கொண்டு வந்திருந்த அந்த நாட்களில் கர்த்தர் ஒரு தரிசனத்தில் ஒரு நாள் அந்த காரியத்தை செய்தார். இந்த தரிசனத்தில் அந்த காரியத்தில் ஒரு கூட்டத்திற்காக கர்த்தர் என்னை அழைத்திருந்தார். நான் தற்செயலாக கர்த்தரே என்னை அழைத்த அந்த அழைப்பின் பாதையை நான் உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்கிறேன். காலையில்
நான் எந்திரிச்சா ஒரு அழைப்பின் சத்தம் வருது. ஆனால் ராத்திரியிலேயே கர்த்தர் நான் படுத்திருக்கும் போது 12:30 மணியை போல என்னை சுற்றி தேவனுடைய மகிமை இறங்கினது. அதோடு மாத்திரம் இல்லாமல் ஒரு தேவனுடைய சத்தம் என்னை சுற்றி சுற்றி பேசப்பட்டது, ஒப்பு கொடுக்க சொன்னது. நானும் என் எல்லாம் இயேசுவுக்கே சுவிசேஷத்திற்கே என்று சொல்ல கேட்டது. அந்த பாடல் என்னை சுற்றி சுற்றி பாடிக்கொண்டே இருக்கிறது. என்னுடைய தூக்கம் கலைந்தது. அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருந்தது. அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருந்தவனே நான் ஒரு பயத்தோடு நடுக்கத்தோடு ஆண்டவருடைய பாதத்தில் முழங்கால் படியிட்டேன். ஆண்டவருடைய பாதத்தில் என்னை முகங்கொப்பர தாழ்த்தினேன். அதற்கு பிறகு அந்த சத்தம் என்னோடு பாடிக்கொண்டே இருக்கிற சத்தத்தை கேட்டுக்கொண்டே அமைதியாக இருந்தவன் நான் அந்த சத்தத்தோடு நானும் என் எல்லாமும் இயேசுவுக்கே சுவிசேஷத்திற்கே என்று நான் பாட ஆரம்பித்தேன். நான் பாட ஆரம்பித்த உடனே அந்த சத்தம் அந்த ராத்திரி நேரத்தில் நின்று விட்டது. நான் மாத்திரம் பாடிக்கொண்டே இருந்தேன். தேவனுடைய மகிமை என்னை நிரப்பிக்கொண்டே இருந்தது. அந்த ராத்திரி நேரத்தில் என்னுடைய தூக்கம் கலைக்கப்பட்டது. நிரப்பிக்கொண்டே இருந்த தேவ மகிமையினால் நிரப்பப்பட்டேன். ஒரு சுவிசேஷத்தின் மகிமையினால் நிரப்பப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் கர்த்தர் சொன்னார், நானும் என் எல்லாமும் இயேசுவுக்கே சுவிசேஷத்திற்கே என்று அர்ப்பணிக்கும்படியாய் அந்த ராத்திரியில் கர்த்தர் என்னோட இடைப்பட்டார். நானும் அப்படியே அர்ப்பணித்து இருக்கும்போது காலையில் ஒரு 9 மணிக்கு எனக்கு ஒரு அழைப்பு வருகிறது. ஐயா நீங்கள் ஒரு சுவிசேஷ கூட்டத்துக்கு நீங்கள் அழைச்சா வருவீங்களான்னு கேட்டாங்க. எனக்கு அதுக்கு முன்னாடி நான் ஒரு கன்வென்ஷன்லையும் பேசினதில்லை, ஒரு சுவிசேஷ கூட்டத்திலையும் பேசினதில்லை. ஆகையினால ராத்திரி நடந்த அந்த சம்பவத்தை நான் மனசில் வச்சு காலையில் 9 மணியை போல் வந்த அந்த ஃபோனுக்கு நான் வருகிறேன் என்று சொன்னேன். நான் வருகிறேன் என்று சொல்லி பயத்தோடு கூட அந்த தேதியை கொடுத்தாச்சு. அந்த தேதியில் அவங்க கேட்டாங்க, ஓகேன்னு சொல்லிட்டேன். பயத்தோட நடுக்கத்தோட 3 நாள் நான் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணினேன். அந்த 3 நாட்கள் உபவாசம் இருந்து நான் ஜெபித்து கொண்டு இருக்கும்போது எனக்கு பயம். அந்த எப்படி கர்த்தர் அந்த ஊழியத்தை நடத்த போகிறார், நம்மளுக்கு அந்த வசனத்தை கூட கோர்த்து நல்லா சொல்ல தெரியாது, முன்ன பின்ன அனுபவம் இல்லையே, கர்த்தர் இப்படி செய்துட்டாரு, நம்மளை அழைச்சிட்டாரு, நம்மளை இப்படி நிரப்பிட்டாரேன்னு சொல்லிட்டு பயத்தோடு ஒப்பு கொடுத்து கொண்டிருந்தேன். அந்த 3ஆவது நாள் கர்த்தர் எனக்கு ஒரு காட்சியை காண்பித்தார். அந்த காட்சியில் என்னன்னு கேட்டால், ஒரு மலை மேலே நான் இருக்கிறேன். மலை அடிவாரத்தில் ஒரு பட்டணம் இருக்கிறது. அந்த மலை அடிவாரத்தில் இருக்கிற அந்த பட்டணத்தை இந்த மலையிலிருந்து ஒரு திரளான ஒரு காட்டு மிருக கூட்டங்கள், அதாவது பெரிய சரீரம் உள்ள யானை கூட்டங்கள் அந்த இதுக்குள்ள கடந்து வருது. அந்த கடந்து வந்து அங்க இருக்கிற ஜனங்களை சேதப்படுத்த முடியாது, அந்த ஊருக்குள்ள நுழையுது. அந்த ஊருக்குள்ள நுழையும் போது மேலே நான் கொஞ்சம் தள்ளி நான் உயரமான மலையில் இருக்கிறேன். நடுவில் ஒரு ஆத்துமா இருக்குது. அந்த நடுவில் எனக்கும் அதுக்கும் அந்த ஆத்துமாவுக்கும் ஒரு 100 அடி உயரத்துக்கு மேலே இருக்கிறேன். அதுக்கு கீழே இன்னொரு 500 அடிக்கு கீழே பள்ளத்தில் அந்த ஸ்பிரிட் இருக்குது. அந்த ஸ்பிரிட் அங்கே அந்த கூட்டமாக இருக்குது. அந்த கூட்டமாக இருக்கிறதுல அந்த மூத்த ஸ்பிரிட்டு பாஞ்சு அங்கே நடுவில் இருக்கிறவங்களை பிடிக்க வருது. அந்த நேரத்தில் நான் மேலிருந்து அதை பாஞ்சு போய் பிடித்து அதனுடைய பிடரிய கர்த்தர் என் கையில் ஒப்பு கொடுத்தார். அப்படியே ஒரு பூனைக்குட்டியை பிடரிய பிடிக்கிறத போல பிடிச்சு அப்படியே அதன் அடிவாரத்தில் இருந்த அந்த குளத்துக்குள்ளே அப்படியே முக்க ஆரம்பித்தேன். அந்த முக்கி அது அப்படியே செத்து போச்சு. இந்த இடது கையினால் அப்படி முக்கி இயேசுவின் நாமத்தில் செத்து போ என்று சொல்லார். அந்த சொப்பனத்தில், அந்த தரிசனத்தில் அப்படியே இயேசுவின் நாமத்தில் செத்து போ என்று இந்த கைக்குள்ளாக வைத்து நான் சொல்லி கொண்டிருந்தேன். அது அப்படியே செத்து போச்சு. அப்படி தூக்கி அங்கிட்டு போட்டால் அது ஒரு பெரிய ஒரு கொம்பு யானை. கர்த்தர் நான் அதை பிறகு முழித்து கொண்டு என்ன ஆண்டவரே இது சம்பவம் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு வேத வசனத்தை அவர் கோட் பண்ணி காமித்தார். விசேஷமாக அதை எப்படி பிடரிய பிடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வசனத்தை பார்க்கும்போது இந்த 2 வசனத்தில் அப்படியே திட்டமாக இருக்குது இந்த வேத வசனத்தில். அப்போ இப்படியே கர்த்தர் நம்மளுக்கு என்ன செய்கிறார், சத்துருக்களை நம்மளுடைய கையில் அவர் ஒப்பு கொடுக்கிறார். இப்போ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அதை சங்கரிக்கும்படியாக தரிசனத்திலே அவர் காண்பித்தார். அப்படியே நான் சங்கரித்தேன். இன்றைக்கு வரைக்கும் சத்துருக்கள் என் கையில் சிக்கும் போது விடுறதே இல்லை. கடைசி வரைக்கும் சங்கரிச்சவனா அவனுடைய வல்லமைகள் அழிக்கப்படும்படியா அழிச்சு போட்டு தான் விடுறேன். கர்த்தர் அப்படித்தான் என்னை நடத்துகிறார். ஏன்னா கர்த்தரே அதை காண்பித்து கொடுத்ததுனால அதை செயல்படுத்த ஆரம்பித்தேன். அதோடு மாத்திரமல்ல,
இதை செயல்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு ஜெபத்திலையும் கர்த்தர் அப்படியே நம்மளை பயிற்சி கொடுக்கிற கர்த்தர், நம்மளை தெரிந்தெடுத்த கர்த்தர், நம்மளை உருவாக்குகிற கர்த்தர் அப்படியே நம்மளை நடத்தி கொண்டு வருகிற காலத்தில் ஒரு நாள் ஒரு சம்பவம் இது வாழ்க்கைக்கு பயன்பட்டது. அது வாழ்க்கைக்கு சுவிசேஷ கூட்டத்துக்கு மாத்திரமல்ல, வாழ்க்கைக்கு சுவிசேஷ கூட்டத்தில் இருக்கக்கூடிய தடைகளை உடைக்கிறதுக்கு மாத்திரமல்ல, வாழ்க்கைக்கும் பயன்பட்டது. பிற்காலத்தில் ஒரு நாள் ஒரு சம்பவத்தில் ஆஃபீஸில் நான் ஆஃபீஸில் வேலை பார்த்து கொண்டு இருக்க போகும்போது அங்கே ஒருத்தர் அதிகாரியினுடைய ஒரு குடும்பத்தில் மகன் அவன் டெல்லியில் சுகமாயிட்டான். அவன் டெல்லியில் சுகமாகி அவனை இன்டென்சிவ் கேரில் வைத்திருக்கிறாங்க. அவனை இன்டென்சிவ் கேரில் வைத்திருக்கிறதுனால அவனுக்கு மேஜரான ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக புறப்பட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இங்கே இருக்கிற அந்த அதிகாரி கிடுகிடுத்து போய் நடுங்கி போய், ஐயோ என் மகனுக்கு இப்படி ஆகிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நடுங்கிறார். அவரால் செயலற்று போயிருக்கிறார். அவரை குறித்து நான் கேள்விப்பட்டது என்னன்னுட்டா, அவருடைய மகன் ஏற்கனவே சென்னையில் வேலை பார்த்துருக்க போகும்போது ஒரு மகன் மரித்து விட்டான். இப்பொழுது இருக்கிறது ஒரு மகன், அவன் இன்டென்சிவ் கேரில் இருக்கான்னு இவருடைய இருதயம் கலங்கி நடுக்கம் பிடித்ததாக இருந்தது. நடுங்கி போயிருந்தார். அப்போ நடுங்கி போய் கிடுகிடுத்து போயிருந்து ஃப்ளைட்டு டிக்கெட்டுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணார். ஏற்பாடு பண்ணிட்டு சாயந்தர நேரத்தில் அங்கே இருக்கிறவங்க அவங்க சொன்னதுனால அந்த சகோதரன்ட்ட சொல்லுங்க, சுப்பிரமணியன்ட்ட சொல்லுங்க, அவர் சொன்னால் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவார் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு, ஆமாம் ப்ரேயர் பண்ணுவாங்க, வீட்டில் போய் அவங்க ப்ரேயர் பண்ணும்போது ப்ரேயர் பண்ணட்டும் அப்படின்னு மாத்திரம் என்கிட்ட சொல்லிட்டு, ஐயா நீங்கள் வீட்டுக்கு போகும்போது வீட்டில் உங்கள் ப்ரேயர் டீமில் நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள், உங்கள் குடும்பத்தில் ப்ரேயர் பண்ணுவீங்கள்ல, அப்போ என்னுடைய சூழ்நிலை இப்படி, இதுக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொன்னார். அவர் வாய் விட்டு சொன்ன உடனே அடுத்த வினாடியே சொன்னேன், சார் உங்கள் பையன் பேரும் அவனுடைய வயசும் உங்கள் நேமையும் எழுதி கொடுங்கன்னு சொன்னேன். அப்படியே அவங்க எழுதி கொடுத்தாங்க. எழுதி கொடுத்த உடனே அந்த சீட்டை என் டேபிளில் வச்சுக்கிட்டு அவர் போகிறவரை கூப்பிட்டேன். என்னுடைய உள்ளம் தூண்டப்பட்டது. போகிறவரை கூப்பிட்டு, சார் வீட்டில் போய் ஜெபிக்கிறதில்ல, நான் இப்போவே ஜெபம் பண்ணுறேன்னு சொன்னேன். கண்ணை மூடி அவருக்கு முன்னாடி அப்படி பக்கத்தில் நிற்கிறார். கண்ணை மூடி, ஆண்டவரே ஏசப்பா, எல்லாருடைய இருதயங்களை அறிந்தவர், இந்த மனுஷன் எவ்வளவு வேதனையில் இருக்காருன்னு சொல்லிட்டு, மனுக்குலத்துக்காக ரத்தம் சிந்தினவரை, மனுக்குலத்தை ரட்சிக்க முடியாது சிலுவையில் மரித்து உயிர் தெழுந்தவர், தகப்பனை எல்லாருடைய இருதயங்களை ஆராய்ந்தவரை, அறிந்திருக்கிறவர், இதோ இந்த மனுஷனுடைய பிள்ளைய ஆண்டவரை சென்னை அங்கே டெல்லியில் இருக்கிறாரு, ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, அவருக்காக நான் விண்ணப்பம் பண்ணுகிறேன்னு சொல்லிட்டு கண்ணை மூடி சார் என்னுடைய உள்ளத்துக்குள்ள சொல்லும் போது கர்த்தர் அப்படியே அந்த மகனை எனக்கு காண்பித்தார். அந்த மகனை காண்பித்திருக்க போகும்போது அநேக ஸ்பிரிட்டுகள் அவனை மூடி இருக்கிறத, ஒரு இருளின் ஆவிகள் அப்படி மூடி இருக்கிறத காண்பித்தார். அதை அதட்டும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார். அதை கடிந்து கொண்ட உடனே எல்லாம் சிதறி ஓடினது. இப்ப இந்த பையனுடைய முகத்தை பார்க்க முடிந்தது, அந்த பையனுடைய சரீரத்தை பார்க்க முடிந்தது, அந்த பையனுக்குள்ள என்ன வியாதி இருக்குது, அந்த பொல்லாத ஆவிகள் என்ன வியாதி அவனுக்குள்ள வைத்திருக்கிறது ஆண்டவரே என்று சொல்லிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்டேன். ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்கும்போது கர்த்தர் குறிப்பாக அதை காண்பித்தார். அதை காண்பித்தோம், அந்த வியாதியை சபித்தேன். அது இயேசுவின் நாமத்தினால நீ பட்டுப்போ, செத்துப்போ, வெளியேறு இயேசுவின் நாமத்தில் சொன்னேன். அதை சொல்லிட்டு அதுக்கு பிறகு என்னுடைய ஜெபத்தை முடித்தேன். மொத்தம் 3 நிமிஷம் ஆச்சு. இந்த ஜெபத்துக்கு 3 நிமிஷம் ஆச்சு. அதுக்கு பிறகு கண்ணை முழிச்சு அந்த மனுஷன்கிட்ட சொன்னேன். அவர் ஒரு முஸ்லீம். அந்த மனுஷன்கிட்ட சொன்னேன், ஐயா உங்க பையனுக்கு இன்ன பிரச்சனை இந்த இடத்துல இருக்குது, அது அவனை ஆண்டவர் இயேசு அந்த கரத்தை நீட்டி அதை பிடிங்க எறிஞ்சு விட்டார், அது செத்து போச்சு, இனி உங்க பையன் பழைச்சிருப்பான், நல்லா இருக்கிறான், கவலைப்படாதீங்க, பதறாம இருங்கன்னு சொன்னேன். அவர் கையெடுத்து கும்பிட்டு அப்படியே சொல்லிட்டு அவர் சீட்டுக்கு போனார். அவருக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, வேகமாக அவர் அரசாங்க சர்டிஃபிகேட்டுகளை சைன் பண்ணி கொண்டு இருந்தார். அப்படி சர்டிஃபிகேட் சைன் பண்ணி ஒரு 10 நிமிடத்தில் டெல்லியிலேருந்து அவருக்கு ஃபோன் வந்துச்சு. அவசரப்பட்டு வராதிங்க, பையன் அவனா இன்டென்சிவ் கேர்லேருந்து வெளியே தவிட்டு ஓடியாந்துட்டான் அப்படின்னு சொல்கிறேன். பையன் அவனே எந்திரிச்சு வந்துட்டான், எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொல்லி வந்துட்டான்னு சொன்னான். அப்படியே அவர் எந்திரிச்சு அதை கேட்டுட்டு எனக்கு முன்னாடி கும்பிட்டு தலையை கவுந்துக்கிட்டு இருந்தார். தலை கவுந்து ஏசப்பா ஏசப்பா என்று சொல்லி கொண்டு இருந்தார். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். தேவன் எவ்வளவாய் குயிக்கா
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லும்போது, அடுத்தவர்களுக்காக கூப்பிடும்போது இந்த ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் அந்த மனுஷனையும் தொட்டது. அந்த மனுஷனுக்கு, அந்த பிள்ளைக்கு 17 வயது. அந்த 17 வயது மகனுக்காக நான் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். கர்த்தாவே, அவன் இதற்கு சாட்சியாக எழும்பி வர வேண்டும் என்று. இப்படியா கர்த்தர் இந்த தேசத்தில் அவர் ஜாதி மதமெல்லாம் பார்க்கல, மனுஷ இனமெல்லாம் பார்க்கல, யாரையுமே பார்க்கல. எல்லாருக்கும் மரித்து உயிர் தெழுந்தவர், எல்லாருக்காகவும் ஜீவனை கொடுத்தவர், எல்லாருடைய துக்கங்களையும் அவரே சுமந்து தீர்த்தபடியினால அவருடைய இருதயங்களை பார்த்து, அவருடைய தகப்பனுடைய இருதயத்தை பார்த்து, அந்த வேதனை பார்த்து அவர்களுக்காக செய்த ஜெபம் கேட்கப்பட்டது. தேவ பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களே, எந்த இடத்திலிருந்து, எந்த சூழ்நிலையிலிருந்து நீ நம்ம தலைகளை உயர்த்தினாலும், கர்த்தாவே எப்படி என்று சொன்னாலும் போதும். வானத்தை பூமி உண்டாக்கினவரே, எனக்காக மரித்து உயிர் தெழுந்தவரே என்று சொன்னால் போதும். அவர் மனுஷனுக்காக, மனு குலத்திற்காக சிந்தின அந்த ரத்தம், அந்த உங்களுடைய சத்தத்தை கேட்கிறதா இருக்கிறது. அந்த ரத்தம் நம்முடைய பாவங்களை போக்குறதா இருக்கிறது, நம்முடைய வியாதிகளை நீக்கிறதா இருக்கிறது, நம்முடைய அக்கிரமங்கள் மீறுதல்களை எல்லாவற்றையும் நீக்கிறதா இருக்கிறது. ஆகையினால பயப்பட தேவையில்லை. தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரே நம்மளோடு கூட இருக்கிறார். எப்படி இதனை சொல்றேன்னு கேட்டா, கர்த்தர் ஒரு நாட்கள்ல கர்த்தர் எனக்கு அந்த வார்த்தையை சொன்னார். நான் யோசேப்போடு கூட இருந்ததை போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஒரு சத்தத்தை நான் கேட்டிருக்கிறேன். அந்த சத்தமானது என்னை நோக்கி கடந்து வந்தது. அந்த சத்தம் என்னை கடந்து வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன். அந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டதுனால அநேகர் என் மேலே நிந்தையான வார்த்தைகளை, நிந்தையான அம்புகளை என் மேலே பாய்த்து கொண்டு இருந்தார்கள். அவர்கள் பாய்ச்சதுனால நான் அழுகவும் முடியலை, சிரிக்கவும் முடியலை, கண்ணீர் விடவும் முடியலை. மனுக்குலத்துக்கு முன்னாடி ஏன் கண்ணீர் வெடிக்கணும்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்து காத்து கொண்டே இருந்து அமைதியாக இருந்து, கர்த்தாவே எல்லாவற்றையும் காண்கிற தேவனே, நான் அமைதியாக இருந்தேன். சாயந்தரம் ஆஃபீஸ் முடித்து வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போய் கதவை அடைச்சி நான் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண மாட்டேன். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துக்கு முன்னாடி வரேன்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு முன்னாடி நிற்க ஆரம்பித்தேன். வாசிப்போமானால் ஆதியாகமம் 39:2 வசனத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அதோடு மாத்திரமில்லாமல் கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும், அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அதற்கு அடுத்த வசனத்தில் சொல்லப்படுகிறது. கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். இந்த சத்தமானது நான் யோசேப்போடு கூட இருந்ததை போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லிட்டு நான் நிற்க ஆரம்பித்தேன். தேவனுடைய சமூகத்தில் இந்த சத்தம் என்னை நோக்கி வந்ததுனால இந்த சாட்சியை சொல்கிறேன். இந்த சத்தம் என்னை நோக்கி வர்றதுக்கு முன்னாடி நான் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார மாட்டேன், முழங்கால் படியிட மாட்டேன், கண்ணீர் சிந்த மாட்டேன். நான் எவ்வளவு நிந்தைகளை, அவமானங்களை இந்த பேச்சு மூலமாக நான் வாங்கியிருக்கிறேன். என்னை நடத்தி வந்த பாதையில் நான் இதை இவ்வளவா வாங்கியிருக்கிறேன். நான் அழுகக்கூடாது ஆண்டவரே, எனக்கு முன்னாடி நீர் வந்து தான் ஆகணும். நீர் மட்டும்தான் வந்து இந்த இடத்துல என்னை ஆற்றணும், தேற்றணும், எனக்கு நான் என்ன செய்யணும்னு எனக்கு சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு நிற்க ஆரம்பித்தேன். சுமார் 6 மணிலிருந்து, மாலை 6 மணிலிருந்து 2:15 வரைக்கும் நிற்க ஆரம்பித்தேன். இரவு சுமார் 2:10 வரைக்கும் என் வாழ்க்கைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நான் உட்கார மாட்டேன் ஆண்டவரே, நான் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண மாட்டேன். யாரோ வந்து ஒரு லைட் அடித்தாங்க, அப்படி இப்படிலாம் நான் அது கிளார் அடிச்சிச்சு, அப்படி இப்படிலாம் நான் ஒத்துக்கிற மாட்டேன்னு சொல்லிட்டு, நீர் எனக்கு முன்னாடி வந்து பேசணும் ஆண்டவரே, நீர் எனக்கு முன்னாடி வந்து நிற்க வேண்டும் ஆண்டவரே, எனக்கு பதில் கொடுக்க வேண்டும் ஆண்டவரே, என்னோடு நீர் ஆண்டவரே அப்பா இடைப்பட வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருந்தேன். கர்த்தர் அப்படியே இறங்கினார். அப்படியே 5 நிமிஷத்துக்குள்ள என்னோடு வந்து இடைப்பட ஆரம்பித்து 2:10 வரைக்கும் பார்த்த வாழ்க்கைக்கு என் கண்ணு அதுக்கு பிறகு அயர்ந்த நித்திரைய, அந்த எப்படி நம்மளுக்கு ஆதியாகமத்தில் சொல்லப்பட்டபடி ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை வர பண்ணினாரோ, அயர்ந்த நித்திரை வைந்து 15வது அதிகாரத்தில் அந்த வேத வசனம் வருகிறது. அயர்ந்த நித்திரை வர பண்ணி அவனை தூக்கி எடுத்து அவனை படுக்க போட்டார். அது மாதிரி நின்றுக்கு இருந்த எண்ணெய், அவ்வளவு நேரம் நின்றுக்கு இருந்த எண்ணெய் 5 நிமிஷத்தில் தூக்கி கீழே படுக்க போட்டு கட்டில் படுக்க போட்டுட்டு என்னோட பேசினார். உனக்கு தான் வேதம் தெரியுமே, நான் யோசேப்போடு கூட இருந்தேன், அவனோடு யோசேப்போடு பேசினேன்னு நீ கண்டியா, நீ எங்கே வாஸ்தன்னு என்னோடு கேட்டார்.
நான் அங்கேருந்து ஏன் யோசேப்போடு பேசலைன்னு சொல்லிட்டு எந்திரிச்சேன். அப்போ தான் பார்த்தா கட்டிலேருந்து எந்திரிச்சு வரேன். கர்த்தாவே இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஆதியாகமத்தில் 35வது அதிகாரத்திலிருந்து 50வது வசனம் அதிகாரத்து வரைக்கும் முழுவதுமாக நான் வாசிக்கிறேன். வாசித்து ஆமாம், யோசேப்போடு கர்த்தர் கூட இருந்திருக்கிறார், யோசேப்போடு பேசவில்லைன்னு சொல்லிட்டு மாத்திரம் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு கர்த்தாவே உமக்கு நன்றி என்று சொன்னேன். கர்த்தர் இடைப்பட்டார். அந்த நாட்கள்லேருந்து கர்த்தர் தேவ மனுஷங்களோடு இந்த மாதிரி என்னோடு கூட யோசேப்போடு கூட இருந்த கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற அனுபவம் எனக்குள்ளாக ரொம்ப ஆழமாய் பதிந்தது. ஆழமாய் பதிந்தபடியினால் இந்த சாட்சியை சொல்லுகிறேன். தேவ பிள்ளைகளோடு ஒவ்வொருவரோடும் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன், பயப்படாதே என்று சொல்லியிருக்கிறார். வேத வசனத்தில் அவர் கைகளை உயர்த்தி ஆசீர்வதித்து போகும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரத்திற்கு கைகளை உயர்த்தி ஆசீர்வதித்து எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னாடி சொல்லப்பட்ட வார்த்தை, உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா நாட்களிலும் உங்களுடனே கூட இருக்கிறேன். இது மாறாத சத்தம். அந்த நாட்களில் ராத்திரி நேரத்தில் எனக்கு சொல்லப்பட்டது, நான் யோசேப்போடு கூட எப்படி இருந்தேனோ அப்படியே உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லப்பட்டது. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் நம்மளோடு கூட இருக்கிறது. ஆகையினால் நாம் சத்துருக்களுக்கு பயப்பட தேவையில்லை. எந்த எதிரிகள் வந்தாலும் அவனை பிடிக்க வேண்டிய இடத்துல பிடிச்சு, அவனை வெட்ட வேண்டிய இடத்துல வெட்டி, அவனை சங்கரிக்க வேண்டிய இடத்துல சங்கரிச்சு, அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் அந்நிய பாஷையின் அடையாளத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அந்நிய பாஷையினால சத்துருக்களை சங்காரம் பண்ண வேண்டும். இயேசுவின் நாமத்தினால அவனை சங்கரிக்க வேண்டும். அவனை சங்கரித்தால் தான் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில வெற்றியாய் வாழ முடியும். இல்லைன்னா நம்மளுடைய எதிரியை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு, திருடனை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்மளால நிம்மதியா நம்மளால வாழ முடியாது. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் பலத்தால் இடை கட்டுகிறார். பலத்தால் இடை கட்டுகிற அந்த அனுபவத்தை நம்ம வெளிப்படுத்த வேண்டும். அவரே நம்மளை இடைப்படுத்தி, அவரே சத்துருக்களை நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவர் சங்கரித்து ஜெயமாய் நடத்தி கொண்டிருக்கிறார். அநேக காரியங்களை நான் சொல்ல முடியும். இன்னும் அநேக சத்தியங்களை தொடர்ந்து சொல்லி கொண்டு போக முடியும். அநேக சாட்சிகளை சொல்லி கொண்டு போக முடியும். கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறபடினால் நாம் பயப்பட தேவையில்லை, நாம் கலங்க தேவையில்லை. தேவாதி தேவன் வாக்குரைத்தவர் நம்மளை விட்டு விலகாதவர். அவர் என்றும் மாறாதவர், நேற்றும் இன்றும் மாறாதவர். நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? இந்த வார்த்தைகளை தோடு முடித்துக் கொள்கிறேன். எனக்கு டைம் முடிந்து விட்டபடினால் நான் நிறுத்திக் கொள்கிறேன். கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். கர்த்தாவே, என்னிடத்துல கொடுக்கப்பட்ட சத்துருவை, என்னுடைய கரத்தில் கொடுக்கப்பட்ட சத்துருவை, என் எல்கைக்குள்ளாக கொடுக்கப்பட்ட சத்துருவை இந்த நாட்கள்ல தான் நான் பிடிக்கிறேன்னு சொல்லுவோம். ஒவ்வொருவரும் பிடிப்போம். ஒவ்வொருவருடைய நம்ம எதிரிகளை பிடித்துக் கொள்ளுவோம். இந்த நேரத்தில் தான் நம்ம பிடித்துக் கொள்வோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நம்முடைய வலது கையில வைத்துக் கொள்ளுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அப்படியே நம்ம சங்கரிப்போம், அப்படியே மூழ்கடிப்போம். சத்துருக்களை சங்கரித்து நம்முடைய வீட்டுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றையும் பிடித்து நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வெட்டி தகர்த்தெறிவோம். in the name of Jesus. அப்படி நாம் செய்தால் தான் அந்த நாட்களில் நம்ம வெற்றியாய் வாழ முடியும், சமாதானமாய் வாழ முடியும். அப்படியே பிடித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், கர்த்தாவே, நீர் யோசேப்போடு கூட இருந்த கர்த்தர் எங்களோடு இந்த நாட்களிலும் கூட இருக்கிறபடினால் நாங்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. ஆண்டவரே, தகப்பனே, உம்முடைய சமூகம் எங்களோடு கூட இருக்கிறது. ஒவ்வொரு நேயர்களோடும் கூட இருக்கு. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே இந்த அபிஷேகத்தினால் அப்படியே நிரப்பி பலப்படுத்தி, தாவீதின் மேல வந்த அந்த அபிஷேகம் அப்படியே ஒவ்வொரு மேலும் நிரப்புவதாக. யூதாவின் மேல வந்த அந்த வாக்குத்தத்தம் அப்படியே ஒவ்வொருவர் மேலும் அபிஷேக தைலமாய் அக்கினியாய் இறங்குவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமம் கிரீடமாய் மகிமையாய் சூட்டப்படுவதாக. தேவ பிள்ளைகளுடைய பலன் ஆண்டவரே ஒவ்வொருவருக்குள்ளையும் பலப்படுவது, புதுப்பிக்கப்படுவதாக, ரினிவல் பண்ணப்படுவதாக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கோடான கோடியாய் தேசத்தில் தேவ பிள்ளைகள் பெருகுவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் அப்படியே ஒவ்வொருடைய உச்சந்தலையின் மேல் வந்து தங்குவதாக. அவர்கள் எல்லாவற்றிலையும், எல்லா நோய்களையும் நீங்கி அவர்கள் சுகமாய் இருப்பார்களாக, சமாதானமாய் இருப்பார்களாக. வாழ்த்துகிறோம். பூமியில் முழுவதும் ஆண்டவரே தேவனுடைய ராஜ்யம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் வருவதாக. உம்முடைய வருகைக்காக எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். துதி, கன, மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து இந்த ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.